ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு S.Gopal டெய்ரி ஃபார்ம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டாவது வீட்டில் ஒரு அழகுபட்ட ஜெர்சியில் ஒரு லட்சணமாக உள்ள மாடு மோட்டி டைப்பில் இருக்குது. ரெண்டாவது வீட்டு ஆறே இப்படி தான். ஒரு வீட்டுக்காக இருந்தாலும் சரி, ஒரு பண்ணைக்காக இருந்தாலும் நல்லா ஒரு அம்சமாக இருக்கும். ஜெர்சி மாடுங்கும்போது பால் எஸ்என்எஃப் கண்டென்ட் நல்லா அருமையாகவே இருக்கும். ஹெச்சப்போட நல்லா பால் எஸ்என்எஃப் கண்டென்ட் கூடுதலாகவே இருக்கும். அது மாதிரி மாட்டோட கறவைன்னு பார்த்திங்கன்னா, இந்த ரெண்டாவது வீட்டில் அந்த மாடு ஒரு 15 லிட்டர் பால் ஸ்கொயராக கறக்கும். நல்ல மடி எடுத்துருக்கு, நல்ல காம்பு விளக்கடி, நல்ல மடின்னு பார்த்திங்கன்னா நல்லா ஆமை மடி. மடின்னு பார்த்திங்கன்னா நல்லா அப்பு மடியாக இருக்கும், உள் மடியாக இருக்கும். கறவை நல்லாவே இருக்கும். நல்லா ரோஸ் காம்பு, யார் வேணாலும் குழந்தைங்க லேடிஸ் யார் வேணாலும் முடிச்சிடலாம். குணத்தில் நல்லா அருமையாகவே இருக்குது. ரெண்டாவது வீட்டு 6 பல்லு ஜெர்சியில் மோட்டி டைப்பில் ஒரு அம்சமாக உள்ள மாடு. நிறைய பேர் வீட்டுக்கு ஒரு ஜெர்சி நல்லா லட்சணமாக உள்ள மாடு வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்க கண்டிப்பாக இந்த மாட்டை தேர்ந்தெடுக்கலாம். மாடு குட்டி போடுறதுக்குன்னு ஒரு 4 நாள் டேட் இருக்குது. யாராக இருந்தாலும் தேவபுரம் அவர்கள் டிஸ்பிளே எடுத்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் டெலிவரி பண்ணி கொடுக்கலாம். நம்ம கோபால் டெய்ரி ஃபார்ம் எங்கே இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா, தென்காசி டிஸ்ட்ரிக்ட் சுரண்டையிலேருந்து 1 கிலோமீட்டர் அவுட் ரெட்டைக்குளத்தில் அமைஞ்சிருக்கு நம்ம ஃபார்ம். மாடுன்னு பார்த்திங்கன்னா ரெண்டாவது வீட்டு 6 பல்லு ஜெர்சியில் நல்ல லட்சணமாக உள்ள மாடு. ரெண்டாவது வீட்டு 6 பல்லு தாங்க. குட்டி போடுறதுக்குன்னு ஒரு 4 நாள் டேட் இருக்குது.